Hello friends, வணக்கம் and welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒசூர் மக்களுக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா கர்நாடகா மாநிலம் பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்க பொம்மச்சந்திராவிலேருந்து ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ட்ரெயினை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு கர்நாடகா கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒசூருக்கு மெட்ரோ ட்ரெயின் வர்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் அந்த வீடியோட கமெண்ட்டில் நிறைய பேர் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் சார் அஃபிஷியலாக இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நிறைய மெட்ரோ லைன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லோ லைன் மெட்ரோ ப்ராஜெக்ட் இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்வி ரோட்டில் ஆரம்பித்து பொம்மச்சந்திரா வரைக்கும் இந்த மெட்ரோ லைன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. பெங்களூரில் இருக்க பொம்மச்சந்திரா பார்த்திங்கன்னா ஒசூர்லேருந்து வெறும் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லாக்குமார் சார் அவர்கள் பொம்மச்சந்திரா வரைக்கும் போகிற மெட்ரோ ப்ராஜெக்டை ஒசூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நிறைய வாட்டி ரெக்வஸ்ட் வச்சார். ரீசெண்டாக செல்லாக்குமார் சார் அவர்கள் மார்ச் மாதம் கர்நாடகா முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை சார் அவர்களை மீட் பண்ணி ஒசூர் டு பொம்மச்சந்திரா மெட்ரோ லைன் போடுறது மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் மேற்கொண்டு இந்த மெட்ரோ லைன் ப்ராஜெக்ட் வந்தால் ரெண்டு சிட்டியும் எந்த அளவுக்கு எக்கனாமிக்கல் க்ரோத் ஆகும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கோரிக்கை வச்சார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட கர்நாடக முதல்வரும் கர்நாடக அரசும் பொம்மச்சந்திரா டு ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பர்மிஷன் இப்போ கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக மே 23 மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் பெங்களூர் மெட்ரோ ரயில் கார்பரேஷன் லிமிடெட் மிஸ்டர் அர்ஜுன் பர்வாஸ் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் ஹவுசிங் அண்ட் அர்பன் அஃபேர்ஸுக்கு ஒரு லெட்டர் ஒன்று சென்ட் பண்ணியிருக்காரு. அந்த லெட்டரில் பார்த்திங்கன்னா கர்நாடகா கவர்மெண்ட் பொம்மச்சந்திரா மெட்ரோ ட்ரெயினை ஒசூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுப்பதாகவும் மேலும் பொம்மச்சந்திராவிலிருந்து ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் அமைப்பதற்கான ஆய்வுப் பணிகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கான திட்ட அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் அந்த லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பொம்மச்சந்திராவிலிருந்து ஒசூர் வரைக்கும் அமைப்பதற்கான மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டுக்கான கோஆர்டினேஷன் ரெண்டு ஸ்டேட்டும் இணைந்து செயல்பட்டால் மிக விரைவில் இந்த ப்ராஜெக்ட் அமைக்கப்படும்னு செல்லக்குமார் சார் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ லைன் ப்ராஜெக்டை ஒசூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பர்மிஷன் கர்நாடகா கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. திரு செல்லக்குமார் சார் அவர்கள் மேற்கொண்டு தமிழக முதல்வரை சந்தித்து இந்த ஒசூர் பொம்மச்சந்திரா மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டுக்கான அடுத்த கட்ட பணிகளை துவங்குவதற்கான ப்ராசஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஒசூர்லேருந்து பொம்மச்சந்திரா வரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் அமைப்பதற்கான பயண தூரம் பார்த்திங்கன்னா வெறும் 20.4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த 20.4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு உட்பட்டு 11.7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. அண்ட் வெறும் 8.8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் தமிழ்நாட்டுக்கு உட்பட்டு வருது. ஸோ இந்த ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஃபுல் சப்போர்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடும் இருந்து வரும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழக அரசு சார்பில் ஒசூரோட தொழில் வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் காட்டப்படுகிறது. மேலும் உலக முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வரும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக ஒசூர் தான் இருக்குது. ஸோ ஒசூருக்கு இந்த மெட்ரோ ட்ரெயின் வர்றது மூலமாக ஒசூரோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரீசன்னால் தமிழக அரசு சார்பில் ஒசூரில் மெட்ரோ ட்ரெயின் அமைப்பதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. ஃபைனலி பொம்மச்சந்திராவிலேருந்து ஒசூர் வரைக்கும் அமைக்கக்கூடிய இந்த மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறத விட ரொம்ப அவசியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒசூர்லேருந்து பெங்களூருக்கு ஒரு நாளைக்கு பலாயிரம் மக்கள் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த ஒசூர் பெங்களூர் மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட் அமைகிறது மூலமாக பயண நேரம் ரொம்பவே சேமிக்கப்படும். அதே மாதிரி எரிபொருள் சக்தி வீணாகிறது ரொம்பவே தடுக்கப்படும். மேலும் ஆக்சிடெண்ட் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ரொம்பவே அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு பொம்மச்சந்திரா டு ஒசூர் வரைக்கும் போகிற மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட்டுக்கான கரண்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.